எல்லாருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோல கிறிஸ்டியானோ ரொனால்டோவோட பிரைவேட் ஜெட் மற்றும் கார் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கிறிஸ்டியானோ ரொனால்டோ 2015ல குல்ஃப்ஸ்ட்ரீம் G200ங்கிற பிரைவேட் ஜெட்டை வாங்கி இருந்திருக்காரு. இந்த பிரைவேட் ஜெட் இந்தியாவோட வேல்யூ படி 120 கோடி ஆகுது. 8ல இருந்து 10 பேர் வரைக்கும் இந்த பிரைவேட் ஜெட்ல டிராவல் பண்ணலாம். இந்த பிரைவேட் ஜெட்டை 369 ஸ்கொயர் ஃபீட்ல 1840 கிலோல உருவாக்கி இருக்காங்க. அடுத்தது கிறிஸ்டியானோ ரொனால்டோ 20 லக்ஸரியான கார்ஸ் வச்சிருக்காரு. அதுல புகாட்டி சிரான்ங்கிற காரை 25 கோடி கொடுத்து வாங்கி இருந்திருக்காரு. இது வரைக்கும் இந்த காரோட மாடல்ல 60 கார் மட்டும் தான் மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. இவ்வளவு கம்மியா மேனுஃபேக்சர் பண்ணிருக்கிறதுக்கு ரீசன் இந்த காரோட விலை ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனால இத நிறைய பேரால வாங்க முடியாது. அதனால எந்த கஸ்டமர் விருப்பப்பட்டு கேக்குறாங்களோ அவங்களுக்காகவே தனியா மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்கறாங்க. அடுத்தது ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய விஷயம், புகாட்டி சென்டோடைஸ்ங்கிற இந்த காரோட வேல்யூ 90 கோடி. இந்த மாடல்ல இது வரைக்கும் 19 கார்ஸ் தான் மேனுஃபேக்சர் பண்ணிருக்காங்க. நீங்க கிறிஸ்டியானோ ரொனால்டோவோட ஃபேனா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஆல் நோட்டிபிகேஷன் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.